அவர்கள் வீட்டுக்குள் ஒரு குரல் மட்டும்தான் நிசப்தமாயிற்று. அது அம்மாவின் குரல். அந்த நாளிலிருந்து அந்த மனிதன் அப்பாவாக மட்டுமில்லை, அம்மாவாகவும் வாழ ஆரம்பித்தான். காலை உணவு, பள்ளி யூனிஃபார்ம், வீட்டு பாடம், காய்ச்சல், கண்ணீர். அம்மா இல்லை என்ற குறை தன் மகனின் உதட்டில் கூட வரக்கூடாதுன்னு அவர் எல்லாத்தையும் தனியாக சுமந்தார். மகன் தூங்கிய பிறகு அப்பாவின் இரவுகள் தான் ஆரம்பம். களைப்பு இருந்தது, வலி இருந்தது, ஆனால் ஒரு புகார் கூட இல்லை. ஒரு நாள் மகன் மெதுவாக கேட்டான், அப்பா, அம்மா போனதுக்கு பிறகு நீங்கள் தனியாக எல்லாம் சரிங்களே, உங்களை யார் பார்த்துக்குவாங்கப்பா? அப்பா சிரித்தார். கண்ணுக்குள் கண்ணீர் மறைச்சிக்கிட்டு சொன்னார், எனக்கு கவலை இல்லை கண்ணே, நீ இருக்க அதுவே போதும். காலம் ஓடியது. மகன் வளர்ந்தான். அப்பாவின் தலைமுடி வெள்ளையாயிற்று. அந்த கைகள் இப்போ நடுங்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் அப்பா சட்டு பட்டன் கூட தனியாக போட முடியாமல் நின்னபோது மகன் முன்னால் வந்து அதை மெதுவாக சேர்த்தான். அப்பா தலை குனிஞ்சார். மகன் கையை விடவே இல்லை. முதுகு வலி அப்பா முகத்தில் தெரிந்தது. மகன் பதறினான். ஒன்றும் இல்லை கண்ண, அப்பா சொன்னாலும் அவர் பொய் சொல்கிறத மகன் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அந்த நடை மெதுவானது. அப்பாவை தாங்கி மகன் நடக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் அப்பா தாங்கினார், இன்னொரு நாள் மகன் தாங்குகிறான். எல்லோரும் சொன்னார்கள், அவனுடைய நண்பர்கள், ஓல்டேஜ் ஹோமில் விட்டுடலாமாப்ல, உன் வாழ்க்கை நீ வாழு. அப்பா கேட்டு மனசுக்குள் உடைந்தார். அந்த இரவு அப்பா தனியாக உட்கார்ந்து சொன்னார், நான் உனக்கு சுமையாக இருக்கானடா தங்கம், நம்ம ஒரு ஹோமுக்கு போயிடலாமா? என்னை பேசாமல் நீ அங்கே விட்டுறேன். மகன் மௌனமாக அப்பாவின் கையை பிடிச்சான். கண்ணீர் விழுந்தது. அப்பா, நீங்கள் தனியாக இல்லைப்பா, நீங்கள் தான் எனக்கு சோறை ஊட்டினீங்க. அம்மாவுக்கு பதிலாக ஒரு நாளும் குறை சொல்லலை. அப்பா, அப்போ நீங்கள் களைப்படையிலப்பா, இப்போ ஏன் முறைப்பா? நான் களைச்சாலும் பரவாயில்ல, உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா. இனிமேல் இந்த வார்த்தையை தயவுசெய்து சொல்லாதீங்கப்பான்னு கதறி அழுதான். ஏன்னா உண்மையான அன்பு எப்பொழுதுமே மாறாது, மறக்காது. அப்பா என்கிறவர் அவர் நம்ம சுமை இல்லை, அம்மாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையின் அடித்தளம் அவங்க இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் இல்லை. பெற்றோர்களை போற்றுவோம்.